ஏய் மச்சி செம்மையான பிசினஸ் நான் யோசிச்சிருக்கேன். ஏன் நான் கோழி பண்ணையோட விற்க கூடாது? இல்ல அதெல்லாம் லேபர் இன்டென்சிவ் ரொம்ப அதிகமா இருக்கும். நான் பேசாம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடுறேன். ஆனா அதுக்கு டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கணும். டிராவல்ஸ், ஐயோ இல்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது அதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரெஸ்டாரண்ட், பெரிய பெரிய ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கூப்பிட்டு என் ஃபுட்டெல்லாம் நான் ரிவ்யூ பண்ண சொல்லிட்டு நானும் அந்த நேஷனல் டிவி மாதிரி பெரிய பெரிய குக்கிங் சேனல்லாம் நடத்தலாம். இல்ல பேசாம பிளானே கோழி பண்ணையே ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கு செலவு அதிகமாகுமே. எனக்கு அந்த அளவுக்கு எவ்வளவு லோன் பேங்க்ல போயிட்டு கோழி பண்ணை வைக்க போற லோன் கொடுங்கன்னு சொன்னா சிரிக்க மாட்டாங்களா? ஏற்கனவே கோழி பண்ணன்னு சொன்னா எல்லாரும் அதையா பண்ண போறேன்னு கேக்குறாங்க. என்ன பண்றது? பேசி முடிச்சிட்டியா? இப்ப நான் பேசலாமா? இந்த கோழி பண்ணைகளுக்கு அரசாங்கம் எவ்வளவு மானியங்கள் தருதுன்னு தெரியுமா? எவ்வளவு ஸ்கீம் இருக்கு தெரியுமா? லோன் எல்லாம் இருக்கு தெரியுமா? நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லுவாங்க அதுக்கு விலை அதிகமா இருக்கும், அந்த செலவு இந்த செலவுன்னு. ஆனா அது உண்மையிலே உங்க கோழி பண்ணை வச்சிருக்காங்களா? நீ பாத்தியா? போய் செக் பண்ணியா? உனக்கு தெரிய வேண்டியதுலாம் என்ன தெரியுமா? அரசாங்கம் இதுக்காக எவ்வளவு பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எப்பேற்பட்ட விஷயங்களை நீ தெரியாம அசால்ட்டா அது செலவாகும் இது செலவாகும்னு சொல்லிக்கிட்டு கிடக்குற. வா வந்து உட்கார், நான் சொல்றேன். இப்போ உனக்கு நம்ம நண்பர் மாதிரி நீங்களும் கோழி பண்ணை வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ அரசாங்கம் என்னென்ன மானியங்கள் கொடுக்குறாங்க, ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்கன்னு உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஆட்களுக்கு இது தெரிய வாய்ப்புகள் கம்மி இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ. வெல்கம் டு ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழ் சேனல். நான் உங்க தர்ஷினி. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, அரசாங்கம் இந்த கோழி பண்ணைக்காகவே என்னென்ன மானியங்கள் வச்சிருக்காங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்போ இந்த ஸ்கிரீனை பாருங்களேன். இது நான் தமிழ்நாடு ஸ்கீமோட பேஜ்ல இருக்கேன். இதுல என்ன போட்டிருக்காங்க? ஃபுட் அண்ட் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கும் இருக்கக்கூடியது. இதுல முக்கியமா பாருங்களேன், இப்போ இந்த லோன் உங்களுக்கு யாரு தராங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரைமரி கோஆபரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் பேங்க் ஃபார் எதுக்கு? போல்ட்ரி டெவலப்மெண்ட், அதாவது கோழி பண்ணைக்காக இந்த ஒரு ஸ்கீம் இருக்கு. இதுல உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களோட இந்த போல்ட்ரி டெவலப்மெண்ட், அதாவது இந்த கோழி வளர்ப்புக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 14,800 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த 14,800 ரூபாயில உங்களுக்கு 200 பறவைகள் வாங்கலாம்னு சொல்றாங்க. மாடுங்களுக்கு ஒரு 17,000 கொடுக்குறாங்க. இப்போ இதில் கூட போட்டிருக்காங்க பாருங்களேன், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி. இது சப்ஜெக்ட் டு சேஞ்ச் போட்டிருக்காங்க, மாறவும் படலாம்னு சொல்லியிருக்காங்க. 14.5% இருந்து 16.5% வரைக்கும் உங்களுக்கு வட்டி போடுவாங்களாம். இது பெனிஃபிஷரிஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளது வேளாண்கள் தான். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இன்னும் பல ஸ்கீம்ஸ், மானியங்கள் என்னென்ன இருக்குன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முதல்ல பாத்தீங்கன்னா 50% வரைக்கும் மானியம் இருக்குது. இது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்ன அளவுல ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அளவுல கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மானியம். இது மெயினா எங்க இருக்கிறவங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மானியம். இப்போ பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இருக்க ஒரு சில பெனிஃபிஷியரிஸ்க்கு 1,58,000 வரைக்கும் வழங்குறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, கோழி பண்ணை அமைக்கிறதுக்காக. இதோட சேர்த்து சுமார் 250 4 வார நாட்டுக்கோழி குஞ்சுகளையும் வழங்கியிருக்காங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கு. அதாவது நமது பயனாளி கிட்டத்தட்ட 625 சதுரடி அளவுக்கு லேண்ட் இருக்கணும். இந்த லேண்டானது மனிதர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. அந்த லேண்ட் அவங்களோடது தான் அப்படின்றதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் மேண்டேட்டரியா சப்மிட் பண்ணி ஆகணும். பயனாளி என்னால இந்த பண்ணைய 3 வருஷம் பார்த்துக்க முடியும்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தே ஆகணும். இன்னொரு முக்கியம் என்னன்னா, 2022 to 2023 வரைக்கும் இந்த ஸ்கீமை பயனாளியும் இல்ல பயனாளியோட குடும்பத்தை சார்ந்த யாருமே இந்த ஸ்கீமை அவையிலே பண்ணியிருக்க கூடாது. கணவனை இழந்த பெண்கள், அதுக்கப்புறம் திருநங்கைகள், பிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புள், இவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்கீமை ப்ரையாரிட்டைஸ் பண்ணியே ஆகணும். இன்னொன்று என்னன்னா, SC ST கேட்டகரி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 30% இந்த ஸ்கீம் ஒதுக்கிடப்பட்டிருக்கு. அடுத்த ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கீம் ஃபார் போல்ட்ரி டெவலப்மெண்ட். இது என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, கிராம பகுதிகளில் இந்த கோழி பண்ணைகளை அமைக்கும்படியான முக்கியத்துவம் தான் இந்த ஸ்கீம். இதுல பாத்தீங்கன்னா 33% கண்டிப்பாக SC ST கேட்டகரிக்கு ஒதுக்கியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 பிராய்லர் கோழி வைக்கும்படியாக ஒரு பண்ணையை அமைத்து தர மாதிரி இதுக்கு சப்சிடி அவங்க கொடுக்க போறாங்க. இதுல இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம பண்ணை ஏதாவது அமைச்சோன்னா என்ன பண்ணுவோம்,
வெளியே இருந்து அதை பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்களை கூப்பிடுறோம் இல்லையா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த மாதிரி பண்ணாம உங்க குடும்பத்தோட சேர்ந்து நீங்க பண்ணையை மெயின்டைன் பண்ணுங்க, அப்போதான் உங்களுக்கு அதிக அளவான லாபம் பார்க்க முடியும்னு அழுத்தமா இவங்க சொல்றாங்க. அடுத்ததான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன். இதுல கோழிகள் மட்டும் இல்ல கால்நடைகளும் இதுல வரும். ஆனா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அதை பிறகு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கோழி பண்ணையை பார்த்துக்கலாம். இதுல என்னன்னா, கிராமப்புறங்கள்ல கோழி பண்ணை அமைப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இதுலயும் 50% மானியம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஹேச்சரிஸும் ப்ரூடர் கம் மதர் யூனிட்ஸும் சேர்ந்து இதுல வழங்கப்படுது. உங்களுக்கு 50% மட்டும் சப்சிடின்னு சொல்ல முடியாது, அதுக்கு மேலேயும் வழங்குவாங்க. ஆனா இது நீங்க எந்த வகையான கோழி பண்ணை அமைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இதை உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்ததான் என்ன ஸ்கீம்னு பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி தமிழக அரசாங்கம் ஒரு லோன் தராங்க அப்படின்னு 14,800 ரூபாய் 200 கோழிகளுக்குன்னு. அதுதான் இந்த அடுத்த ஸ்கீம். ஸோ நீங்கள் அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் போடுறாங்க. அதில் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் சொல்கிறாங்கன்னா 16.5% வரைக்கும் உங்களுக்கு வட்டி போடுவாங்க. அடுத்ததான் இது பெரும்பாலும் எல்லாருமே இதை பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போ ரீசெண்டாக இது ட்ரெண்ட் ஆகிட்டே வருது, இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம். இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம்னா எதுவுமே இல்லை, எல்லா வகையான பண்ணையுமே ஒரு சின்ன இடத்துல பண்ணுறது தான் இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம். இதுக்காக உங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, இன்க்ளூடிங் டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ். ஸோ அதை நீங்கள் தெளிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே தர்ஷினி, நீ இவ்வளோ ஸ்கீம் சொல்லிட்ட, இவ்வளோ லோன் சொல்லிட்ட, இவ்வளோ மானியங்கள் சொல்லிட்டேன், இதெல்லாம் நான் எங்கே போய் அப்ளை பண்ணுறது? இதுக்குன்னு ஏதாவது ஆன்லைன் போர்ட்டல் இருக்கா? அந்த கிராப் இன்சூரன்ஸ் சொன்னி அந்த மாதிரி இருக்கா? இல்லைனா நான் நேரடியாக எங்கேயாவது போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் போர்ட்டல் இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி இல்லை பக்கத்தில் இருக்க அரசு கால்நடை மருத்துவமனைகள், இது ரெண்டுத்துக்கும் போயிட்டு நீங்கள் கேட்கணும், இந்த மாதிரி எனக்கு மானியம் தேவைப்படுது, இந்த ஸ்கீம் நான் அவைல் பண்ணணும், இந்த லோன் நான் அவைல் பண்ணணும், இதுக்கு ஃபார்ம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஃபார்மில் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணி ஆகணும். உங்களோட லேண்ட் டீட்டெயில்ஸ், உங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்களுக்கு எத்தனை வருஷம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அதை மெயினாக நீங்கள் இந்த ஃபார்மில் மென்ஷன் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு இதை சப்மிட் பண்ணிவிட்டு இந்த மானியங்கள், லோன் ஸ்கீம் எல்லாத்தையும் உங்களுக்காக அப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம தமிழக அரசாங்கம் கோழி பண்ணைகளை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம தெளிவாக யூஸ் பண்ணிக்கிட்டாதான் நம்மளாலையும் நிறைய லாபம் பார்க்க முடியும். இதுக்காக பட்ஜெட்னு ஒன்று வேற அலோகேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை நம்ம யூஸ் பண்ண வேற யார் யூஸ் பண்ண போறாங்க? ஸோ உங்களுக்கு கோழி பண்ணை அமைப்பது எப்படின்னு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கவலையே பட வேணாம். நம்ம ஃப்ரீடம் ஆப்ல இதுக்கு டெடிகேட்டடாக ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்குது. இந்த கோர்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை அமைப்பது முதல்ல ஏலேருந்து Z வரைக்கும் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இதோட டைரக்ட் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, ஃபர்ஸ்ட் பின்ட் காமெண்ட்லேயும் இருக்குது, நம்ம சேனலோட பயோலையும் இருக்குது. மறக்காமல் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கோழி பண்ணை ஆண்டர்பிரினராக மாறலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் நம்ம ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.